ஆகணும். எதுக்குன்னா தாமோதர் லீலா தாமோதர் லீலா நம்ம எல்லாம் பேசுறோம், ரைட்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத் சத். தாமோதர் லீல நடந்தது நம்மளுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இந்த மாசம் தாமோதர் லீல அப்படின்னு. இப்போ சில லீலைகளும் இதே டைம் நடந்துச்சு, திஸ் சேம் பீரியட். அது என்ன லீலைகள் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? பிசைட்ஸ் தாமோதர் லீலை. அந்த அகாசூரன். பிரபு மாதாஜி கொஞ்சம் லவுடா பேசுங்க, எனக்கு எதுவும் இன்னைக்கு கேட்கவே மாட்டேங்குது. அரக்கர்களை வதம் செய்யறதா மாதாஜி? எது? அந்த அரக்கர்களை வதம் செய்யறதா? வெரி நைஸ் ஸ்டேட்மெண்ட். ஆனா இது எப்படி இருக்குன்னா, மாதாஜி எக்ஸாம் எழுதணும் பேப்பர் இல்லையான்ற மாதிரி இருக்கு. ஏன்னா கிருஷ்ணரே அதுதான் பண்ணிட்டு இருந்தாரு. சோ எனக்கு வந்து மோர் கிளாரிட்டி என்ன, எந்த லீலையெல்லாம் கரெக்ட். கோவர்தன மலையை தூக்குறது மாதாஜி. கோவர்தன மலை. வெரி நைஸ். கோவர்தன் மலையை தூக்குறது ஒன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராசலீலா. ஹரே கிருஷ்ணா. ராசலீலா மாதாஜி. ராசலீலா இப்ப இல்ல, ஆக்சுவலி இது முதல்ல இது பண்ணாங்கல்ல மாதாஜி, கோவர்தன் தூக்கினது கரெக்ட். பூதனாவ இல்ல பூத்தனா இருந்து பூத்தனா ஒண்ணு, ரெண்டாவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் என்னெல்லாம் லீலைன்னு கேட்கல, கொஸ்டின் கிளியர் இல்ல. இந்த தாமோதர் லீலை நடந்த அந்த நாள் என்ன லீலைஸ் அண்ட் ஆல் ஹேப்பன்ட், அதுதான் நான் கேட்டேன். பூத்தனா எல்லாம் அப்ப வசம் எல்லாம் செய்யல. இவர் இங்க லீல பண்ண பண்ண அங்க கம்சனுக்கு அங்க எரிச்சல் வந்துட்டே இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இருக்கிறதான் பேசணும், நம்ம கிரியேட்டிவ் எல்லாம் சொல்லக்கூடாது கிருஷ்ணர் கதையை. பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் எடுத்து அந்த ஆஞ்சநேயர் குரங்குகளுக்கெல்லாம் கொடுத்தாரு மாதாஜி. என்ன பிரபு? குரங்குகளுக்கெல்லாம் அந்த வெண்ணெய் அது அன்னைக்கு சி பிரபு சொல்றது நீங்க ஸ்பெசிபிக் டு தாமோதர் லீலை சொல்றீங்க. நான் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, ஐ திங்க் பிசைட்ஸ் தாமோதர் லீலை, இந்த தாமோதர் லீலைன்றதே நிறைய லீலைகள் அதுக்குள்ள இருக்கிற லாட் ஆஃப் இது, அதை தவிர ஒரு லீலை. இப்போ சொன்னாங்க இல்லையா கோவர்தன் லீலை, இட்ஸ் a செப்பரேட் லீலை பை இட்செல்ஃப். அந்த மாதிரி லீலைகள் உரலோட சேர்ந்து போய் அந்த 2 மரங்கள் கீழே விழுந்துருது, அந்த 2 பேருக்கும் முக்தி கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட், வெரி நைஸ். சோ இது ஒன் மோர் லீலை அட்டாச் ஆயிருக்கு, அதுவும் தாமோதரோட அட்டாச். தாமோதருக்கு சம்பந்தமே இல்லாம சில லீலைகள் அதே டைம்ல அதே நாள் அதே டைம் பீரியட்ல நடந்துச்சு. இப்போ நான் அதே நாளுன்னா நாட் தட் டே, பட் அந்த டேட்ல அந்த ஸ்பெசிபிக் டைம் இங்க தாமோதர் நடக்குதுன்னா அதே டைம், ஆனா இன்னொரு யூனிவர்ஸ்ல அதே நாள்ல இன்னொரு லீல நடக்குது, இன்னொரு பாயிண்ட்டும் அதே நாளும் நடக்குது, ரைட்? பேசிக்கலி அந்த டே நரகாசுரன் வதம் மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. நரகாசுரன் வதம். சோ ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் தத் சத். இப்போ தாமோதர் லீலை நடந்த ஒரு மெயின் லீலை, அதுவே ஒரு பெரிய ஸ்டோரி. தயவு செஞ்சு எல்லாரும் பிருந்தாவனுக்கு வாங்க. ஏன்னா போயிட்டு டிக்கெட் போட்டுட்டு வந்து லீலை பாக்குறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. ஏன்னா போயிட்டு வரதுக்குள்ள நிறைய லீலைகள் ஆயிடும். அதனால தெரிஞ்சிக்க வேண்டியது லீலையோட பார்ட் 1 தாமோதர் லீலை. அப்புறம் குபேரனோட மகனான அந்த 2 பேரு லிபரேட் ஆனது, அதெல்லாம் இந்த லீலையிலேயே வரும், ரைட்? அது ஒரு சப் லீலை. இப்போ நான் வந்து என்ன சொல்ல போறேன்னா, தாமோதர் லீலை நடந்த அதே நாள் மத்த யுகங்களில் அண்ணா இன்னொரு விஷயமும் நடக்கும். அப்போ வந்து மத்த யூனிவர்சஸ்லயும் அது நடக்குது. அண்ட் அந்த டேட், அந்த ஸ்பெசிபிக் டேட்ல பர்டிகுலர்லி நிறைய லீலைகள் நடந்தது. அதுல வந்து வெரி டாப் மோஸ்ட் வந்து கோவர்தன் லீலை. இப்போ கோவர்தன் லீலையிலேயே பார்ட் 2 இருக்கு. அது என்ன பார்ட் 2ன்னா, உங்களுக்கு இது தெரியும் கோவர்தன் லீலை, அதனால நான் அதை டச் பண்ண போறது இல்லை. ஆனா என்ன பியூட்டி ஆஃப் கோவர்தன் லீலைனா, அந்த லீலை டைம்ல வந்து எல்லாருமே அவங்களோட சொந்த பாவத்துல இருக்காங்க. விச் மீன்ஸ் கிருஷ்ணர் வந்து அப்சல்யூட் முழு முதல் கடவுள் என்ற ஃபீலிங் எல்லாம் இல்ல. யசோதமா யோசிச்சோ என் சின்ன பையன் தூக்கி வச்சிட்டு இருக்கானே விரலு, அவனுக்கு என்ன ஆக போகுதோ அன்ற பயத்துல திங்கிங் கூட போல. இந்த 33 மைல் பெருசா இருக்கிற ஒரு மவுண்டனே எப்படி தூக்கினார் என்ற பாவம் கூட போல. பசங்களுக்கு கோபாசலாம், டே கிருஷ்ணா தள்ளுடா கண்ணா, நான் புடிச்சுக்கிறேன்டா, எவ்வளவு நேரம் தான் நீ புடிச்சுப்ப, 6.5 வயசு, அந்த குழந்தையும் 6.5 வயசு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அந்த பாவத்துல அவங்க இருக்காங்க, தள்ளிக்கூடான்னு. நந்த மகாராஜ் அச்சோ 2 குச்சி கொண்டு வாங்க நம்ம புடிச்சிக்கலாம் அப்படின்ற பாவத்துல. சோ அந்த லீலை நடக்குது இல்லையா? இப்படி நடக்கிற லீலையில் 2.0 தான் மீராபாய். மீராபாய் வந்து அது பெரிய கதை, அது சொன்னா இன்னைக்கு சாப்டர் 10. இந்த லீலையை மீராபாயின் ப்ரீவியஸ் லைஃப், பூர்வ ஜென்மம்,
எவனை வேணா பாரு, யார்கிட்ட வேணா பேசு, ஆனா அங்க ஒருத்தன் இருக்கான் அழகா கருப்பு கலர்ல, அவன் பேர் கண்ணன், அவனையொண்டி பாத்துடாதடா செல்லோன்னு சொல்லி மீராபாய்க்கு கல்யாணம் பண்ணி அமிச்சாங்களாம் அவங்க அம்மா முன் ஜென்மத்துல. மீராபாயும் சொல்றாங்க, நான் பார்க்க மாட்டேமா, சத்தியமா அவன் கூட பேச மாட்டேமா அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு கண்ணன்ன்றவர் யாரும்னு தெரியாது. ஆனா அன்னைக்கு பயங்கரமான, உங்களுக்கு தெரியும், கோலோக அவ அங்க கோலோக பிருந்தாவன்ல அவர் தூக்கிட்டு இருக்கிற டைம் செம்ம மழை. நம்ம இந்திரதேவுக்கு கோபம் வந்ததால சம்வதிகா அப்படின்ற அந்த ரெயின்ஸ் ரைட், அன்னைக்கு அழியிற லெவலுக்கு வர, அது வந்து டிவாஸ்டேஷன். பூமி அழியிற டைம் தான் அந்த மழை வரும். அப்போ வந்து இவங்க எல்லாம் வேலைக்காரங்க எல்லாம் அவங்க தூக்கிட்டு போறாங்க இல்லையா பல்லாக்குல, விட்டுட்டு ஓடுறச்சே அப்போ பாக்குறாங்களா அவங்க அந்த டைம் இப்படி மழை பெய்யுது, இருக்கிறவங்க எல்லாம் வளர்த்தவங்க எல்லாம் விட்டு ஓடுறாங்க. ஆனா அங்க பாருங்க ஏதோ குடும்பம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. என்னன்னா யசோதா மையிட தள்ளுடா அப்படியும், இந்த கோபிகள் வந்து அச்சச்சோ என்ன ஆகுமோ, கிருஷ்ணர் டயர்ட் ஆயிடுவாரே சாப்பிடவே இல்லையே அப்படின்னு அவங்க சமைக்கிறதும், கோபாக்கள் தள்ளுடா நான் புடிச்சுக்கிறேன்டா அப்படின்னு. நந்த மகாராஜ் எப்படி இருந்தாலும் கேட்க மாட்டேன், நம்ம குச்சி வச்சு ஹெல்ப் பண்ணலாம் அப்படி எல்லாம் நடக்குதே. நான் இந்த மாதிரி காட்சியை அனுபவிக்கணும், நானும் அந்த கதாபாத்திரம், நானும் ஐ வாண்ட் டு பி அ பார்ட் ஆஃப் இட். இப்படி ஒரு அபயம் இருக்கு இல்லையா. ஏன்னா எல்லாருமே பயந்தாங்க, இந்த குழந்தையும் பயந்துருக்கும். குழந்தைன்னா 12 வயசு, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அந்த டைம் 12 வயசு ப்ரீவியஸ் ஜென்மம். அப்படி விட்ட உயிர் தான் மீராபாயா அனுஷனம் கிருஷ்ணரை பார்த்து பிறந்தாங்க. இது ஒரு லீலை. இது ஒண்டி இல்லாம மத்த லீலைகளோட டீடைல்ஸ் தெரியும், இது தெரியாதது ஒண்டி கேப் ஃபில் பண்றேன். மத்தது ஓகே, குட்டி பையனா இருந்தாலும் கியூட்டா இருக்கானே, இவனை விடவே முடியாதே அப்படின்ற அந்த குட்டி பையன் யாருன்னா யாரு, வாமன அவதார். குட்டி பையனா வந்து பலி மகாராஜை வதம் செய்த நாளும் இன்னைக்குதான். யுகம் வேறமே தேவையில்லை, நாள் தான் முக்கியம், அதை பிடிச்சுக்கோங்க. சோ அந்த லீலையும் நடந்துச்சு. சோ கோவர்தன் லீலை, வாமன அவதாரம் எடுத்து பலி மகாராஜ் கிட்ட நடந்த அந்த லீலையும் நடந்த அந்த நாள். இந்த ரெண்டே லீலையானா இதுங்க நிறைய சொல்லணும். பேரலா நடந்தது நம்ம அம்பரீஷ் மகாராஜ். அம்பரீஷ் மகாராஜ் நான் சொன்னேன் பக்த பிரதீனா, பக்தர் இஸ் மோர் ஓகே. இதுக்கு முன்னாடி லீலையில என்னன்னா பக்த பிரதீனான்றது தெரியுது, ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் பலி மகாராஜ்க்கு வாட்ச்மேனே ஆயிட்டாரு கிருஷ்ணர். சரி, 3வது எபிசோட் என்னன்னா மை டிவோட்டி இஸ் மோர் பவர்ஃபுல், எனக்கு பவரே இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு. எங்கடா அப்படின்னா இங்க என்னன்னா நம்மளோட பவரே இல்லாத டிக்ளரேஷன் அவர் எங்க கொடுக்குறாருன்னு நல்லா திங்க் பண்ணுங்க. அந்த டிக்ளரேஷன் வந்து ஸ்பெசிபிக்கா நடந்த லீலை தான் அம்பரீஷ் மகாராஜோட லீலை. நவவித பக்தியும் சென்ற அந்த அம்பரீஷ் மகாராஜை டெஸ்ட் பண்ணணும், பனிஷ் பண்ணணும்னு கோபத்தினும் பொறாமையிலும் வந்த துர்வாச முனி கிட்ட சொல்றாராம் விஷ்ணு, அட எனக்கு எங்கம்மா பவரு, நீ வந்து போய் அம்பரீஷ் கிட்டதான் சாரி கேட்கணும். எப்போ அப்படி துர்வாச முனி அவரோட சக்தினால அழிக்க ட்ரை பண்றச்சே அந்த அம்பரீஷ் மகாராஜை அழிக்காம காப்பாத்தின அந்த கிருஷ்ணரோட சுதர்ஷன் சக்கரம், அவங்களெல்லாம் நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு, அவங்களுக்கு தான் பவர் ஜாஸ்தின்னு கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாராம் விஷ்ணு. இதுதான் அம்பரீஷ் மகாராஜோட லீலை. இந்த லீலையோட முடிஞ்சுச்சா அப்படின்னா பல லீலைகள் வந்துச்சு. நான் வந்து 1 2 3 சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் லீலைகள் நான் சொல்றேன், டைம் கொடுங்க. இப்போ இதோட இன்னொரு லீலை என்னடா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்கறச்சே, ஒரு துளசி அம்மான்னு நம்ம கும்பிடுறோம். துளசி அம்மா என்ன ரொம்ப இம்பார்ட்டண்டா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஏன் இம்பார்ட்டன்ட்னு இது வரைக்கும் நம்ம யாருமே கேட்டது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டோம். சமுத்திர மந்தன் கடையிறாங்க இல்லையா, அந்த கடையிற டைம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல நான் ரொம்ப சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் அப்படின்னு. நம்மளுக்கு ஒண்டி அப்ளிகபிள் இல்ல, கிருஷ்ணருக்கும் அப்ளிகபிள். அவருக்கும் ஆனந்த கண்ணீர் வருமா அப்படின்னு எல்லாம் கேட்க கூடாது. அவருக்கு எல்லா ரசங்களும் அனுபவிக்கிற ரைட்டும் அதிகாரமும் ஜாயும் இருக்கு. சோ அப்படி இருக்கச்சே சமுத்திர மந்தன் நடந்த அதுல இருந்த சந்தோஷங்கள் எல்லாம் நடந்துச்சு இல்லையா. அப்பவும் கிருஷ்ணர் ஒரு சொட்டு தண்ணி அவர் கண்ணுல இருந்து வழுதா அந்த ஆனந்தத்துல, அதுல இருந்து வந்தவங்க தான் துளசிமா. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுவும் இன்னைக்குதான் நடந்துச்சு. சோ யூ கேன் இமேஜின் அந்த துளசிமாவோட கருணை ஏன் மல்டிப்ளை ஆகுது அண்ட் வை துளசிமா இஸ் சோ ஃபேமஸ் அப்படின்ற கதையும். இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கச்சே நிறைய பேர் கேக்குறாங்களாம், சரி இவ்வளவுதானா கதை, வேற கதைகள் இல்லையா அப்படின்னா நிறைய கதைகள் நிறைய பார்ட் ஆஃப் தி யூனிவர்சஸ்ல நடந்துட்டு இருக்கு. இந்த பர்டிகுலர் கோவர்தன் கிரி, நான் சொன்ன மாதிரி அம்பரீஷ் மகாராஜோட கதை, அதுக்கப்புறம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா நடந்த அந்த நம்மளோட குட்டி பையனான வாமன அவதாரம்,
சோ நீங்க நினைச்சு பாருங்க எத்தனை அவதாரங்கள் எடுத்தது இந்த லீலை அப்படின்னு. இது ஒண்டி இல்லாம இன்னொரு பியூட்டிஃபுல் லீலை, 2 லீலை. இங்க ஒண்டிதான் இவங்களை கட்டி போட்டாங்கன்னா இன்னொரு இடத்துலயும் கட்டி போட்டிருக்காங்க. அது என்ன இடம் சொல்றதுக்கு ஒரு க்ஷணம் முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். அவர் வந்து என்ன அப்படின்னா, அந்த ஷாம் குண்ட், ராதா குண்ட் அண்டு 2 குண்டு இருக்கு விருந்தாவன்ல. ஷாம் குண்ட் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் அவரோட பவர்னால, அதாவது என்னன்னா அவர் வந்து மறுபடியும் போனனா அது பெரிய கதை. அவரு பசு வடிவத்தில் இருந்த ஒரு ராட்சஸை வதம் செய்த நாளும் இன்னைக்குதான். அப்படி பண்ண உடனே கோபிகள் எல்லாம் சொல்றாங்க, யூ ஆர் கண்டாமினேட்டட், நீ வந்து தொடக்கூடாது, ஏன்னா நீ வந்து கொலை பண்ணிட்ட. நானா என்ன அப்படின்னா, பசுவை அது பசு இல்ல, அது வந்து அசுர, அதெல்லாம் இல்ல, பசு வடிவத்தில் எது இருந்தாலும் நீ கொலை பண்ணக்கூடாது, யூ ஆர் கண்டாமினேட்டட் அப்படின்னு. என்னடா நீங்க இப்படி சொல்றீங்களே, கிருஷ்ணர் இஸ் மோஸ்ட் பியூர் அப்படின்னு சொல்றீங்களே, ஈஷோ உபனிஷத்துல எல்லாம் நாங்க படிச்சவே, சபர்யகா சுக்ரமகாரம் அவ்யயனம் யஷ்னாவிதம் சுத்தம் அபாபவித்தம் கவிமணிஷி பரிபூ ஸ்வயம்பூ யாதா தத்ரதோ அர்த்தான் வியாததா சாஸ்வதி வியாசமாவிய அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே பியூர்னு. நீங்க என்னமோ கண்டாமினேட்டட்ன்றீங்களேனா, கிருஷ்ணர் வெரி ஸ்வீட். கண்டாமினேட்டரா? ஓகே, நான் என்ன பண்ணணுமே கோபிகள் சொல்லுங்க அப்படின்னு. நீங்க உலகத்துல இருக்கிற எல்லா நதிகளிலும் போய் குளிச்சு, அதாவது புனித நதிகளை போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு. இன்னொன்னு தெரியும், நம்ம கிருஷ்ணருக்கு அவ்வளவு பொறுமை எல்லாம் இல்ல. நம்ம கிளம்பி விருந்தாவன் போறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு சோம்பல் இருக்கோ அதை விட அவரும் அதே மாதிரி நம்மள ஃபாலோ பண்றாருன்னா நம்ம அவளை ஃபாலோ பண்றோம்னு சொல்லிக்கலாம் வச்சுக்கோங்க. பிரச்சனை என்னன்னா, அவர் என்ன பண்றாரு, ஷாம் குண்ட் அப்படின்னு அந்த விருந்தாவன்ல இருக்கிற எல்லா நதிகளையும் கொண்டு வந்து அங்க ஊத்திட்டாரு. அப்புறம் குடுக்குறாரு, hey you gopis, if you want you also can take bath, நீங்களும் குளிக்கலாம் அப்படின்னு. ராதாராணிக்கு வந்துச்சு, அது என்ன நீ ஊத்தின அந்த தண்ணியில நாங்க குளிக்கிறோம், நாங்களே ஒரு ராதா குண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு பண்ணிட்டு வீராப்ல நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, உன் ஹெல்ப் வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் 2 தடவை பண்ண அப்புறம் அச்சோ வேண்டாம்னு சொல்றோமே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க வளையலை கைட்டி அந்த கோபிகள் எல்லாம் வந்து தண்ணிய ஊத்தெல்லாம் எடுத்து பண்றதா ராதா குண்ட். எவ்வளவு ஆண்டுகள் ஆகும்னு நான் சொல்ல விரும்பல. கிருஷ்ணர் அதையும் பார்க்க விரும்பாம அந்த ஷாம குண்டே நான் சொல்றாரு, தண்ணி ஊத்துவா அதெல்லாம் வேண்டாம் நீ கம்முனு அப்படின்னு. அப்போ ஷாம் குண்டு கிட்ட சிரிச்சு அந்த ஷாம் குண்ட்ல இருக்கிற தண்ணியும் எல்லா அருவிகளும் அங்க வந்து சேரும். இதுதான் அந்த ராதா குண்ட். இது பல மடங்குகள் ஆகுது. சோ இது ஒரு ஸ்டோரி ஆகும். சரி மாதாஜி, ஏதோ நீங்க வந்து கட்டி போட்டாங்க யசோதாமையும் தெரியும், வேற யாரா கட்டி போட்டாங்க அப்படின்னா, வேறெல்லாம் இன்னொரு ஸ்டோரியும் நடக்குதுங்க. இது வந்து நீங்க கேட்பீங்க, என்ன குழந்தையா இருக்கச்சே எப்படி நீங்க மறுபடியும் டீனேஜ்ல போவீங்க அப்படின்னு. நான் மறுபடியும் சொல்றேன், டைம் ஃபேக்டர் இல்ல, ஒரு யூனிவர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அப்போ ஒரு லீலைகள் நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு இன்னொரு ரைட் அண்டத்தில் நடக்கும் யூனிவர்ஸ்ல கிருஷ்ணர் ஆஸ் யூஷுவல் கியூட்டா டீனேஜ் பாயா போறாரு. ராதா ராணி வெயிட்டிங், லவ் ஸ்டோரி. ஓகே, லவ் ஸ்டோரி. ஸோ திஸ் இஸ் டு பி சீன் ஒன்லி பை அபவ் 18 அந்த மாதிரி எல்லாம் நான் இங்க கேப்ஷன் போட மாட்டேன், ஏன்னா நம்ம பிருந்தாவன்ல இருக்கோம். ஐயோ மாதாஜி பிருந்தாவன்ன்றீங்க, 2.5 வயசு 3.5 வயசு குழந்தை ஓடுறான் கிருஷ்ணர்ன்றீங்க, மறுபடியும் லவ் ஸ்டோரின்றீங்க. பிருந்தாவன் நம்ம பாக்குற, நம்ம அண்டத்துல நடக்கிற, பிருந்தாவன்ல நடக்கிற கதை இது. பிருந்தாவனுக்கு வாங்கன்னு சொன்னேன். இதே அண்டத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இதே யூனிவர்ஸ்ல வேற யூனிவர்ஸ்க்கும் வாங்க, கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் நம்ம போவோம், அங்க நடக்கிற லவ் ஸ்டோரி பார்க்கலாம். சோ இந்த லவ் ஸ்டோரியில என்ன பியூட்டி நடக்குதுன்னு சொல்லவா? இந்த லவ் ஸ்டோரியில சூப்பரா ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, ராதாராணி வெயிட் பண்றாங்க. பேரலா என்னன்னா, கிருஷ்ணர் வெயிட் பண்ண வச்சுட்டாரு. இப்போ நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு வீட்டுக்கு லேட்டா போனா என்ன ஆகும்னு நான் சொல்ல விரும்பல, உங்க எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் ராதாராணிக்கும். ராதாராணிக்கு லேட் ஆகுது, எப்படியுமே என்னைய வெயிட் பண்ண வைக்கிறான் அப்படின்னு வந்த உடனே ராதா, நான் உனக்கு கோசம் வரலான்னு நினைச்சேன், ஆனா என்னோட யசோதாமையை இருக்காங்களே எவ்வளவு வேலை, உங்களுக்கு நான் வந்து பால் கரைஞ்சு தயிர் பண்ணி வச்சு இது பண்ணி, இப்போ கூட அவங்க கூப்பிடுறாங்க எவ்வளவு தெரியுமான்றதுக்குள்ள அவங்களுக்கு சமக்கம் வந்துச்சு. என்ன ஆச்சு தெரியுமான்றதுக்குள்ள அவங்களும் கட்டி போட்டுறாங்க. கிருஷ்ணர் இங்கேயும் கட்டி போடுறாங்க, அங்கேயும் கட்டி போடுறாங்க. என்னடா அப்படின்னு நினைக்கிறச்சே எப்படி விடுக்க வைக்க முடியும்? அவர் பேச்சு தரணும். சரி நீ கட்டி போடு, ஆனா யசோதமைக்கு நான் பால் கறந்தேன், நான் வந்து என்னெல்லாம் பண்ணேன்னா உங்களுக்கு ஐடியா இல்ல, நான் வந்து வெண்ணெய கறந்தேன், அப்புறம் வந்து யசோதாமைக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சமையல் பண்ணேன், அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஒன்னே ஒண்ணு நீ வெயிட் பண்ணுவியேன்றதால அப்படி ஓடி வந்தேன்.
என்ன சொன்னாங்க யசோதா மையனா, போடா ஆனா எனக்கு கால் வலிக்குதுடா, கை வலிக்குதுடான்னா, அம்மா நான் பிடிக்கிறேம்மா அப்படின்னு நினைச்சேன். உன் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ நீ வெயிட் பண்ணுவியே, அம்மா கால் பிடிக்கிறத விட உன்கிட்ட வந்து வரணும்ன்றதால நான் வந்துட்டேன் ராதாமா, உனக்கு அதனாலதான் லேட் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சுடு. ஆனா நீ என் அம்மாவை பத்தி எல்லாம் வரி பண்ணிக்காதே. ராதா நனி அச்சோ யசோதா மைக்கு வந்து கால் வலிக்குதா அப்படின்னு கட்டி விட்டாங்க. அங்க கட்டி விட்டாரு. அதுவும் இன்னொரு பாண்ட் அவங்க கட்டி போட்டது. ஏன்னா நீ ஓடி போயிடுவேன்னு கட்டி போட்டவங்க அவங்களே கட்டி விட்டாங்க. இப்போ பாவம் கிருஷ்ணர் அவ்வளவு வேலை பண்ணாங்களா அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. பொய். கிருஷ்ணர் பொய் சொல்வாரா? தாமோதர் லீலையில நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. அதுவே ஒரு கிளாஸா எடுக்கலாம். ஆனா அப்சல்யூட் ட்ரூத் ஆனா என்ன, முழு முதல் கடவுள் அவர் பொய் சொல்வார், என்ன வேணா பண்ணுவாரு. ஆனா எல்லாம் அனுபவம். அம்மா கிட்டயும் பொய் சொல்வாரு, இதுகிட்டயும் பொய் சொல்வாரு அப்படின்னு. பொய்யானா அப்போ தாமோதர் லீலையில என்ன பொய் சொன்னாங்கன்னு கிருஷ்ணதாமை சொல்றாங்க. டேய் நீதான் அந்த கல்ல போட்டு, இல்லம்மா நான் பண்ணல. அப்ப எப்படின்னா வந்துச்சு, உனக்கு தெரியுதா நீ பண்ணமா அப்படின்னு. நானா உடைச்சேன் பானைய அப்படின்ற ஒரு சபலியில. ஆமாமா நீதான் உடைச்ச, நீ வேணா குரங்கு கிட்ட கேளு அப்படின்னு. குரங்கு என்ன செய்யும், அப்படியேதான் ஆகும். எப்படிடா உடைச்சேன் சொல்லனா, நீ ஓடி வந்தியா, நீ பாலுக்கு ஓடி போனியா, அப்போ நீ என்ன ஆச்சு தெரியுமா மம்மி அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு. உங்க கொலுசுல அந்த இது இருக்குமே ஜில் அது டொக்குன்னு உடஞ்சி அதுதான் வந்து எல்லா பனையும் டொப் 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 டொப்னு உடஞ்சிச்சு. இது வந்து அப்பட்டமான பொய்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்படியும் போய் சொல்வாரு. ஏன்னா 3.5 வயசு குழந்தை என்ன லெவலுக்கு போய் சொல்லுமோ அதுதான் சொல்லுவாரு. ஏன்னா ஹீஸ் இன் தட் பாவம். சோ இந்த பாஸ்ட் டைமும் இன்னைக்குதான் நடந்துச்சு. மத்தபடி நீங்க பாஸ்ட் டைம் நிறுத்த போறீங்களா இல்ல நீங்க பாஸ்ட் டைமா சொல்லிட்டு போறீங்களா அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் வந்து பாஸ்ட் டைமா சொல்லிட்டு போனா போர் அடிக்குமா, போர் அடிக்காதான்றது தெரியாது. ஆனா கிருஷ்ணர் அவ்வளவு பாஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கச்சே நான் எங்க நிறுத்துறது? சோ பாஸ்ட் டைம் வந்து இதோட நிக்கல. நிறைய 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 பாஸ்ட் டைம்ஸ் நடந்து கொண்டேதான் இருக்கு. இதுல வந்து விருந்தாவனேஸ்வரியோட லிபரேட் ஆன ஒரு பொண்ணோட கதையும் சரி, இதை தவிர 2 பிரதர்ஸோட பாஸ்ட் டைம் அப்படின்ற 2 ட்வின் பிரதர் பாஸ்ட் டைமும் ஒண்ணு நடக்கும். பக்தியால கிருஷ்ணரை விரும்பினது. இப்போ இந்த பாஸ்ட் டைம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா தாமோதர் மாசமே புரியாது. அப்போ தாமோதர் மந்தே பிடிக்க டைம் இல்லைன்னா அப்போ அவங்க எப்படி பண்ணாங்கன்னா, ஏன்னா அவங்களோட டைம் ஜோன்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட், நம்மளோட டைம் ஜோன்ஸ் டிஃப்ரெண்ட்னால நான் இதை கண்டினியூ போயிட்டே இருக்கு. அடுத்த வருஷத்துல தாமோதர்ல மிச்ச மீதி கதைகளும் இல்ல நாளைக்கு கதையில மிச்ச கதைகளும் நான் சொல்றேன். இதோட நான் இந்த கோவர்தன் லீலை, இந்த மாதிரி வாமன அவதாரம், அப்புறமா அழகா பார்த்த நம்மளோட கிருஷ்ணரோட சுதர்ஷன் சக்கரா அவர் பக்தரான அம்பரீஷ் மகாராஜோட கதைகள் எல்லாமே இங்க சொன்ன கதை. அண்ட் துளசி அம்மா ஃபார்ம் ஆனதும் ராதா குண்டு ஃபார்ம் ஆனது, இந்த எல்லா கதைகளும் இவர் பண்ண அவதாரத்தில் நிறைய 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 எபிசோட்ஸ். சோ இதோட நான் இந்த செஷன் முடிச்சுக்கிறேன். वाञ्छ कल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय। नामाचार्य हरिदास ठाकुर जय। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा माताजी। हरे कृष्णा மாதாஜி ஹரே आगे கிருஷ்ணா सेशन மாதாஜி. हरे कृष्णा। माताजी ஆக்சுவலி இப்போ நாங்கெல்லாம் நம்ம அங்க அவங்க கிருஷ்ணர் பின்னாடியே ஓடிட்டோம் மாதாஜி. சாரி இப்ப பேசுங்க பிரபு. கிருஷ்ணர் மாதாஜி இப்போ பின்னாடியே ஓடிட்டோம் மாதாஜி. உங்களால ஓ தேங்க்யூ சோ மச். பின்னாடியே இருந்துட்டோம். ஆமா, கிருஷ்ணா அவர் பின்னாடி என்னெல்லாம் பண்றா ஓடிட்டீங்களா? பார்த்துட்டே இருந்துட்டோம். ஓகே தயவு செஞ்சு திரும்ப வீட்டுக்கு வந்துடுங்க, இல்லைன்னா திரும்ப கிளாஸ் கூட மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா ஓகே தேங்க்யூ சோ மச். இப்போ வராதீங்க. சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மாதாஜி இப்போ வாமனர் பலி சக்கரவர்த்திய வதம் பண்ணது இந்த மாசம் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது பர்டிகுலரா தீபாவளி சமயத்துல அப்படித்தானே சொல்றீங்க? பிரபு நான் ராமர் பாயிண்ட் ஸ்டோரிக்கே போல. நீங்க சொன்னது வெரி நைஸ். அதாவது பல கதைகள் ராமாயணம் டச் பண்ணின 3-4 கதைகள் இருக்கு. அந்த டாபிக் எடுக்கல. ஒன்லி கிருஷ்ண லீலா என்ன நடந்துச்சுன்றது ஒண்டி நான் சொன்னேன். ஹரே இல்ல கிருஷ்ணா. பலி சக்கரவர்த்தி தேங்க்யூ. வாமனர் பலி சக்கரவர்த்திய வதம் பண்ணது இந்த மாசம் சொன்னீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆனா ஓகே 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 ஸ்மால் இது என்னன்னா, நான் சொன்னது பல்லி மகாராஜ் இல்ல, பலி சக்கரவர்த்தி. மகாபலிய வந்து வாமன அவதாரமா எடுத்து போனது சொன்ன மகாபலி. ராமாயணம் கதை இல்லை இது. வந்து வாமன அவதாரம் குட்டி ஃபெல்லோவா இருக்கிற மகாபலி என்றவர் யாருன்னா பிரகலாத் மகாராஜோட பேரன். விரோச்சனான்றது யாரு, நம்ம பிரகலாதோட பையன். அவரோட மகனான மகாராஜ் பலி. இன்னைக்கு கூட ஓணம்ன்றது வந்து ஓணமா விஷுவான்னு தெரியல, விஷுன்னு நினைக்கிறேன். வந்து கேரளால வந்து மகாபலி திரும்ப வராருன்றதை செலிப்ரேட் பண்றாங்க. நான் அந்த மகாபலி தான் வாமன அவதாரம் குட்டி ஃபெல்லோவா வந்த நம்ம டுவார்ஃப்னு சொல்லுவோம் இல்லையா,
அவரா வந்த நம்ம கிருஷ்ணரோட பத்தி சொன்னேன், நாட் ராமாயண பலி அந்த பாலி சுக்ரீவர்ல. ஹரே கிருஷ்ணா. ராமாயணம் இல்ல மாதாஜி, பலி சக்கரவர்த்தி தான் சொல்றேங்க. பலி சக்கரவர்த்தி ஆ வாமனர் வந்து வதம் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. ஆனா நம்ம வந்து வாமனர் துவாதசிங்கிறது நம்ம ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம கடைபிடிச்சோம். அப்புறம் கேரளாவுல ஓணம்ன்றது போன ஐப்பசி மாசத்துலயே விஷு நம்ம கடைபிடிச்சாங்க. நம்ம அதுதான் எனக்கு கொண்டாடுவோம்ல, அதான் சொன்னாங்க சந்தேகம் வருது. மாதாஜி. வெரி இப்போ வெரி வந்து பியூட்டிஃபுல் கொஸ்டின். இங்க வந்து டைம் லைன்ஸ் பாத்தீங்கன்னா, நான் இன்னொரு விஷயம் கூட சொன்னேன், 3.5 வயசு, அதனாலதான் இந்த டைம் லைன்ஸ் டிஃபரெண்ட் வரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா நடந்த எபிசோட்ஸ் டைம், ரைட்? இப்போ இன்னொன்னு நினைக்கணும், இந்த பர்டிகுலர் எபிசோட் நீங்க பாத்தீங்கன்னா குட்டி பயர், இது வந்து ஆச்சாரியர்கள் சொல்றதை நான் அப்படியே சொல்றேன். இந்த குட்டி பயர் 3.5 years இந்த தாமோதர் லீல நடக்கச்சே, நான் இன்னொன்னும் சொன்னேன், ராதா ராணி கிட்ட இருக்கச்சே அவருக்கு வந்து வயது என்ன அப்படின்னு சொன்னேன், ரைட்? அது வந்து டிஃபர் ஆகுது. இப்ப பாத்தீங்கன்னா டைம் ஜோன் டிஃபரன்ஸ் பத்தி நீங்க சொல்றீங்க, டைம் 2 மாசத்தை. இப்போ 3.5 வயசுனா அவர் அங்க ராதாராணி கிட்ட போறச்சே திட்ட 14 years, நாட் 14, சாரி, இன்னும் சின்ன 10 years, ரைட்? விருந்தாவன் விட்டே போல 9, 8, 9, 10 அந்த டைம் கோபி, அதாவது ராசா டான்ஸ் நடந்த அந்த பீரியட் சொல்றேன். அந்த 8 years, 9 years, 10 years வச்சுக்கோங்க. அந்த டைம்ல தான் அவங்க கட்டி போட்டிருப்பாங்க. எப்படி 3.5 வயசுல இருந்து அவர் 8, 8 or 9 வயசுல இருக்கிற கதை லிங்க் ஆகுதுன்னா அந்த பர்டிகுலர் டே. இப்ப நீங்க கேட்பீங்க, ஆனா இதெல்லாம் நடந்த இன்சிடென்டோட டேட், நம்மளோட டேட் மாறுது. டேட் நம்ம செலிப்ரேட் பண்றது பேஸ்ட் ஆன் திதி. இப்ப என்னோட பர்த்டே கூட சொன்னா, என்னோட பர்த்டே வந்து அதே நாள் தான் பிறந்தேன் எவ்ரி இயர், ஆனா திதி பர்த் ஸ்டார்ன்றது மாறும். சேமே கிருஷ்ணர் ஒரு நாள் பிறந்தாருன்னா எவ்ரி இயர் அவரோட டேட் மாறுது. நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா? இவரோட ஜென்மா அஷ்டமின்றது போன வருஷம் வேற நாள், அடுத்த வருஷம் வேற நாள். சோ த திதி வந்து இஸ் கான்ஸ்டன்ட்லி சேஞ்சிங். அந்த திதி வந்து மாறிட்டு இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த திதி மாற டே வேற, நம்ம செலிப்ரேட் பண்றது பேஸ்ட் ஆன் த ஸ்டார் சர்க்குலேஷன் அண்ட் ஆக்சுவல் டே வேற. சோ இந்த பர்டிகுலர் தாமோதர் லீலை நடக்கிற டைம் மத்த அண்டங்களும் அந்த இதுலயும் நடந்த பல இன்சிடென்ட்ஸ் ஆன் தட் டே நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த அந்த ஆச்சாரியர்கள் சொல்றாரோ அப்படியே நான் சொல்றேன். நீங்க சொன்ன அந்த டைம் ஜோன் மேட்ச் ஆகாம இருக்கலாம், ஏன்னா நம்ம ஐஎஸ்டி டைம் ஜோனுக்கு கன்வெர்ட் பண்றோம். பட் ஆக்சுவலா இது வந்து இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, பேரலல் ஸ்டோரிஸ் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஓகே பிரபு, ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. அதாவது நான் இந்த பிரபஞ்சத்துல யோசிச்சுட்டு இருக்கேன், பல பிரபஞ்சங்கள் இருக்கனால வேற பக்கம் வேற சமயத்துல நடந்துகிட்டு இருக்கும்ன்றத சொல்றீங்க. ஆமா, அதை கிளாரிபிகேஷனுக்காக தான் சொன்னோம். absolutely. சாரி. No, totally fine பிரபு. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். அந்த நாளோட ஸ்பெஷாலிட்டி, அதனாலதான் தாமோதர் லீலையே நம்ம கொண்டாடுறோம். இப்ப வந்து இதெல்லாம் ஃபெமிலியர் லீலைனால நான் டக்குன்னு சொன்னேன். இதை தவிர நான் நிறைய லீலைகள் நடந்துச்சு, அதுல 2-3 எனக்கு தெரியும். ஆனா அதெல்லாம் வந்து நான் ஃபுல் கதையா சொல்லணும். அதனால நம்மளுக்கு அந்த டைம் இருக்காததால இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சதால டக்குன்னு. ஏன்னா நீங்க கேட்டுப்பீங்க, இப்போ இதே டைம் பீரியட்ல தான் இப்போ இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னா, ஏன்னா ஏஜ் டிஃபரன்ஸே நடக்குது இல்ல. கிருஷ்ணர் வர டைம் வேற, வாமனர் வர டைம் வேற, ஆபலி நடக்கிற டைம் வேற. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைம் ஒண்டி இல்ல, யுகமும் வேற. நாட் ஒன்லி டைம், யுகமும் வேற. எப்படின்னா ஒரு அண்டங்களில் ஒரே யுகம் இல்லை. நம்ம கலியுகம்னா அங்கேயும் கலியுகம் தான் நடக்கணும். எவ்ரி திங் சேஞ்சஸ் பேஸ்ட் ஆன் த திங். சோ அதுதான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆஸ் இட் இஸ் வர்பாட்டியம் ஆச்சாரியர்கள் சொன்னது. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு தகவல் என்னன்னா, இப்ப தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா, தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா, இது ஒரு விசேஷமான சமாச்சாரம் இல்லையா, இது ஒரு தகவல் இல்லையான்ற. தீபாவளி எதுக்காக கொண்டு வர்றோம்? அது இன்னொரு கதை, அது பேரல் ட்ராக் போகும். நான் அதுக்குதான் இன்னைக்கு வந்து நான் எதுக்கோசரம் அதை டச் பண்ணேன்னா, தீபாவளி ராமர் ஸ்டோரி ஒண்ணு போகும், கிருஷ்ணர் ஸ்டோரி வரும். இப்போ ஒரு ஸ்டோரி டச் பண்ணோம்னா அதுவே ரொம்ப என்ன சொல்றது, லென்த்தியா போகும். அதனால அதை டச் பண்ணாம உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச பாஸ்ட் டைம்ஸ் எதுக்கு சொல்றேன்னா, மாதாஜி எனக்கு போர் அடிக்குது மாதாஜி, எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, அதனால இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லணும்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச கதைகள் நிறைய கதைகள் இருக்கு, அதெல்லாம் வந்து யூ ஸ்டார்ட் திங்கிங் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் இதை வந்து சொன்னேன். ரைட்? இப்ப வந்து நல குபேரா அண்ட் மணிகிரீவாவோட ஸ்டோரி பேரல் ஸ்டோரி. இட் இஸ் நாட் அ செப்பரேட் ஸ்டோரி. அதுக்காக ஞாபகப்படுத்தினேன். அது தீபாவளிக்கு நான் கொண்டு வரேன். பேசிக்கலி ராதாராணி பைண்டிங் என்ற ஒரு தீபாவளின்றது என்னன்றது விசேஷமா இதுக்காக கொண்டாடுறது கதையும் இருக்குது. அதுக்கு இதே நேரத்தில் நடந்திருக்குன்றதுக்காக ஞாபகப்படுத்தினேன், வேற ஒன்றும். தேங்க்யூ. அதை நான் டச் பண்ணல. பட் பேசிக்கலி இந்த பைண்டிங்ன்றதுக்கோசரம் நான் வந்து சொன்னது வந்து என்னன்னா, ஐ வாண்டட் டு பிரிங் இன் அந்த என்ன சொல்றது, அந்த ராதாராணியும் கட்டி போட்டாங்க அப்படின்ற கதையையும் இந்த டைம் கொண்டு வரணும்ன்றதால. ஏன்னா
எல்லாருக்குமே நலகு இந்த குபேரர் மகன்கள் எல்லாம் தெரியும். ஆனா என்ன சொல்றது, அந்த ராதாராணி கட்டி போன கதை சிலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாது. இது வந்து ஆங்கர் மூட்ல கட்டி போட்டோம். சோ அந்த இதெல்லாம் நடக்குது இல்லையா? சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. வி ஷுட் ஏன் தாமோதர் இஸ் ஸ்பெஷல் அப்படின்றதால ஐ வாண்டட் டு பிரிங் இன் இதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்றச்சு எனக்கும் தெரியாது. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எனக்கு தெரிய வந்துச்சு இதெல்லாம் லீலைகள். சோ எதெல்லாம் எனக்கு தெரியுமோ அதெல்லாம் ஐம் ஷேரிங். இதுல நிறைய லீலைகள் எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். அடுத்த வருஷத்துக்குள்ள எனக்கு சமோர் லீலைகள் தெரிஞ்சுச்சுன்னா அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு ஹோப்ஃபுல்லி கிருஷ்ணா பிளெஸிங்கோட நான் இருந்தா நான் உங்ககிட்ட எல்லாம் வந்து ஷேர் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் நிறுத்துகிறேன். ஏதாவது இருக்கா சந்தேகங்கள்? பொதுவா எல்லாரும் நினைக்கிறது மாதாஜி நரகாசுரனை வதம் பண்ண நரகாசுரா, எஸ். ஒரே ஒரு செகண்ட். தேங்க்யூ மாதாஜி. வெரி வெரி பியூட்டிஃபுல். அவங்க சொல்லியும் விட்டேன் இருங்க. ஹரே கிருஷ்ணா. உணர் லீலை இப்போ டைம் ஜோன் ஸ்பெசிபிக்கா சொல்றது. நரகாசுரம் வரம் செஞ்சதும் இதான். இப்போ நரகாசுரா யாரு அப்படின்னா கிருஷ்ணருக்கும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூமி தேவிக்கும் பிறக்கிறது. எப்போ அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து வராகா பண்ணி அவதாரம் எடுத்து இரண்ய கஷ்போட அண்ணனாகிய அக்ஷாவை வதம் செஞ்சு பூமாதேவிய காப்பாத்துறாங்க. அப்போ பிறந்த பையன் தான் நரகாசுரா. கிருஷ்ணரோட பையன் இவ்வளவு கெட்டவன் ஆக முடியுமானா ஆகலாம். இப்போ அது கெட்டவன் ஆகான்றது அசோசியேஷன் இஸ் இம்பார்ட்டன்ட். அதனால நம்ம எந்த அசோசியேஷன் சூஸ் பண்றோமோ அது மாதிரிதான் நம்ம குணங்கள் இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து சாப்பிடுறதும் சாத்வீக சாப்பாடு. ஏன்னா நம்ம எந்த சாப்பாடு போடுறோமோ அதை வச்சுதான் நம்ம புத்தியும் மாறும். அதை விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வரேன். இப்போ மெயின் என்னன்னா அசுரா அழிக்கர்ச்சே என்ன நடந்துச்சுன்ற நாள் வந்து பாத்தீங்கன்னா சத்யபாமாவோட போறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா 3.5 வயசு குழந்தைன்றீங்க, சத்யபாமா கல்யாணம் ஆயிடுச்சுன்றீங்க. மாதாஜி சம்மந்தமே இல்லாம பேசுறீங்களேன்னா டைம் டஸ் நாட் ஒர்க் கிருஷ்ணர்ல, ரைட்? அண்டங்கள் நிறைய நடக்குது. அப்போ நரகாசுராவை அழிச்சு 16,000 வைஃப்ஸ் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு இல்லையா? என்ன மாதாஜி 16,100 கரெக்ட். 16,108 தானே? 8 ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. அதனாலதான் சத்யபாமாவோட வராரு. 8 பேலஸ்ல இருக்காங்க. 16,100 வைஃப்ஸ கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவ்வளோ பறையும் ஒரே டைம் கல்யாணம் பண்ணாரு. அப்போ இது பெண்களா அப்படின்னா ஒரு வைஃபோடயே மேனேஜ் பண்ண முடியல மாதாஜி நீங்க வேற அப்படின்னா ஆக்சுவலா என்னன்னா நீங்க எல்லாரும் வந்து பல ரூபங்கள் எடுத்தாங்க. வேதங்கள் ஒரு செட்டு. கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றவங்க இந்த எபிசோட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் கோபிகளா இருக்கணும், எனக்கு கல்யாணம் வேணாம், நீதான் வேணும்னா கோபிகளா ஆனாங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. அதுல வெரி நைஸ் நரகாசுரா பதம் செஞ்சதும் ஒண்ணு. இந்த மாதிரி நிறைய எபிசோட்ஸ் இருக்கு. எனக்கு டக்குன்னு ஞாபகம் என்னெல்லாம் வந்துச்சோ அதெல்லாம் பிக் பண்ணி நான் உங்களோட ஷேர் பண்ணேன். யதாமதி, ரைட்? எவ்வளவு ஞாபகம் இருக்கோ, எவ்வளவு என்னோட ரியலைசேஷனோ அதை நான் இங்க ஷேர் பண்றேன். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரிப்பா, எல்லாரும் விருந்தாவன் போறோம். திரும்ப வாங்கப்பா. எங்க வரணும் அப்படின்னா இங்க வரணும். ஹரே கிருஷ்ணா. அண்ட் மங்கள மாதாஜி கூட வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அந்த இது, ரைட்? அண்ட் ஐ திங்க் சித்ரா மாதாஜி கேட்ட டவுட்டும் வெரி நைஸ்லி ரிசால்வ். ஏன்னா இந்த எபிசோட்ஸ் வந்து பாகவதம்லயும் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த டாபிக் வரதால டைம் ஜோன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க. நீங்க லாஜிக் அண்ட் டைம் வந்து அப்ளை பண்றது ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அவ்வளவு மூளை இல்ல. கேட்கிற நம்மளுக்கும் சொல்றேன் நம்மளுக்கும் யாருக்குமே அவ்வளவு மூளை இல்லை. அதை ஒத்துக்கணும். ஏன்னா அந்த டைம் பண்ற மூளை இஸ் வெரி ஹை. ஏன்னா ஒரு தேவரோட மூளையும் நம்மளோட மூளையுமே கெப்பாசிட்டி வேற வேற. ஒரு ஒரு எறும்புக்கு இருக்கிற மூளையும் விட நம்மளுக்கு ஜாஸ்தி, நம்மளை விட பிரம்மாக்கு ஜாஸ்தி. அந்த மாதிரி இந்த டைம் ஜோன்ஸ் வந்து இருக்காது. அதே மாதிரி சுகதேவ் கோஸ்வாமி கூட பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் டைம் ஜோன். அவருக்கு என்ன ஆர்டர்ல வருதோ அதை சொல்றாரு. குரோனாலாஜிக்கல் ஆர்டர் இல்ல, ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரும் இல்ல, அசெண்டிங் ஆர்டர்ல. அவர் மைண்ட்ல இப்போ நான் கூட சொன்னது யதாமதி என்ற மாதிரி எப்போ எவ்வளவு ஞாபகம் இருக்கோ அந்த ஆர்டர்ல நாங்க சொல்றோம். அதை வச்சு சொல்றோமே தவிர ஆர்டர் இஸ் நாட் மெயின்டைன். அதுதான் பாத்தீங்கன்னா பாகவதம்லயும் பாத்தீங்கன்னா சில எபிசோட்ஸ் வந்து முன்னும் பின்னும் இருக்கு. இதுக்கு அப்புறம் தானே நடக்கும், இது அப்புறம் முன்னாடி தானே இருக்கும், இது முன்னாடியே வரும் அப்படின்னு இன்னும் 10th கேண்டோ வரைச்சு இன்னும் குழம்பும். சோ என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா லாஜிக் திங்க் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, தப்பில்ல. பட் டோன்ட் ஃபாலோ பர்டிகுலர் டைம் ஜோன். இந்த டைம் நம்ம சாப்பிடுற டைம் மாதிரி போட்டோம்னா நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். பட் இட்ஸ் ரொம்ப டெக்னிக்கலா போகும். அதுக்கோசம் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா லாஜிக் படி பார்த்தா 5,000 வருஷம் இருக்கிற ஒரு ட்ரீயை வந்து எப்படி ஒரு 3.5 வயசு குழந்தை எடுத்துப்போம்?
6 வயசுல எப்படி ஒரு 33,000 அவ்வளோ பெரிய மைல்ஸ் இருக்கிற ஒரு கோவர்தன் ஹில்ல லிஃப்ட் பண்ண முடியும். இதுதான் கான்ட்ரடிக்ஷன்ஸ். அது ஒரு நாள் எடுக்கிறேன். அது இந்த வருஷமே எடுக்க முடியுமான்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நானும் வந்து ஒரு 2 நாள் சொல்லலாம் கதை சொன்னா, இந்த கதை போயிட்டே இருக்கு. சீரியல் மாதிரி போயிட்டு இருக்கு என்னோட கதை. நீங்க விருந்தாவன்ல இருந்து வர மாட்டேங்கிறீங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாசமெல்லாம் சொன்னாலும் முடியாது மாதாஜி. அதான் நானும் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அண்ட் விஷ் யூ வெரி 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 ஹாப்பி தீபாவளி. சிலர் நார்த்ல எல்லாம் இன்னைக்கு தீபாவளி தீபாவளி, மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சிலர் சவுத்ல மாதாஜி ஹாப்பி நாளைக்கு தீபாவளி. சாப்பிட்டோம்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தீபாவளி மாதாஜி. நாளைக்கு தீபாவளி கும்பலாம். ஆனா நிறைய பேர் இன்னைக்கு கொண்டாடுறதால நம்ம 2 நாள் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன? ஹரே கிருஷ்ணா. நாளை காலங்கத்துல தீப ஏத்தறதுல இதுலயும் இருப்போம். அதனால இருக்கட்டும், இப்பவே சொல்லிடலாம். ஹரே போல். Yes, ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. So, Happy Diwali Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இனிய Hare Krishna தீபாவளி Mataji. மாதாஜி. Happy Diwali இனிய Mataji. தீபாவளி வாழ்த்துக்கள். கிருஷ்ண Krishna. கான்சியன்ஸ் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி வார்த்தைகள். எல்லாரும் வந்துட்டாங்களா? நெக்ஸ்ட் மாதாஜி பிரபு யாரு? பலராம் பிரபுவா இல்ல? சத்யாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவரு சத்தே வந்துருவாரு. வந்துட்டாரா? ஓகே, கரெக்டா. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹாப்பி தீபாவளி. பிரபு லைவ் ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்.